ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து தலைமுடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு நான் வந்து உங்களுக்கு ஒரு டிப்ஸ் கொடுக்க போகிறேன். நான் வந்து 1 மணி நேரமாக வெந்தயத்தை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூட வந்து செம்பருத்தி இலையை வந்து 9 இலையை சேர்த்து அரைச்சி பாப்பாவுக்கு தேய்ச்சி விட போகிறேன். ஆனால் நாங்கள் இது வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுவோம், முடி வந்து கொட்டுறதில்ல. அதனால தான் உங்களுக்கும் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு உங்களுக்கும் நான் போடுறேன். இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை அரைச்சிட்டு அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். செம்பருத்தி இலை சேர்த்துருக்கேன். இது கூட வெந்தயத்தையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வெந்தயம் தான் எடுத்தேன், ஒரு கை அளவுக்கு வெந்தயம் தான் எடுத்திருந்தேன். ஊறினதில் அதிகமாக இருக்குது. வெந்தயம் ரொம்ப நேரம் ஊற வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 1.5 மணி நேரம் 1 மணி நேரம் நீங்கள் ஊற வச்சாலே போதும், நல்லா ஊறிடும். அதுமாரி நம்ம தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் இருக்க வேண்டாம். இப்போ இந்த தண்ணியை வந்து ஊற்றிடாதீங்க. நம்ம இதை அரைக்கிறதுக்கு தலையில் தேய்க்கிறதுக்கு இந்த தண்ணியை தான் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். வெந்தயத்தை ஊற வச்ச தண்ணி தான் யூஸ் பண்ணிக்கணும். இருங்க, இதை அரைச்சிட்டு வந்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சிட்டேன். இந்த மாதிரி அரைச்சிக்குங்க பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்குங்க. அரைச்சிட்டு நம்ம தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும். இது வந்து உடனே காஞ்சிரும். அதனால் நம்ம 5 நிமிஷம் வச்சுட்டு உடனே குளிச்சிடலாம். ஷாம்புலாம் யூஸ் பண்ண வேண்டாம். நம்ம தலையில் இருக்கிற இந்த வெந்தயமும் இந்த செம்பருத்தி இலையுமே போதும். ஃபஸ்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணி தலை குளிக்கும்போது ஷாம்பு போடாமல் குளிங்க. இது நல்லா கூலிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து இந்த மாதிரி மழை நேரத்துக்கெலாம் தேய்க்க வேண்டாம், வெயில் டயத்தில் தேய்ச்சிக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், அப்ளை பண்ணியாச்சு. இது ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும், நம்ம உடனே குளிக்க வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம தலைக்கும் தேய்ச்சிக்கலாம். அப்படியே நம்மளே இந்தமாரி தேய்ச்சிட்டு வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் தேய்ச்சி குளிங்க ஃப்ரெண்ட்ஸ். முடியும் கொட்டாது, கண்டிப்பாக முடி அடர்த்தியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நான் தேய்ச்சி குளிக்க வச்சுட்டேன். இந்த இருக்குது பார்த்தீங்களா, மேலே இதெல்லாம் வந்து போயிடும். தலை முடி காஞ்ச உடனேவே இதெல்லாம் கொட்டிடும். இது அப்படியே கொட்டிடும். நல்லா ஷைனிங்காக இருக்கும் முடி, ஷைனிங்காக. நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் குழந்தைங்களுக்கு தேய்ச்சி விடுங்க, முடி நல்லா வளரும். நீங்கள் குழந்தையிலேருந்தே தேய்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா முடி நல்லா நீளமாக வளரும். நாங்கள் இதை அடிக்கடி ஃபாலோ பண்ணுவோம், நீங்களும் ஃபாலோ பண்ணி தேய்ச்சி பாருங்கள். இதை நீங்கள் தேய்ச்சி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம தேய்க்கும் போது பாப்பா வரன்னு இருந்துச்சு, இப்போ நல்லா ஷைனிங்காக இருக்குது. இது வந்து இன்னும் முடி காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் கொட்டிடும், அப்படியே அதுவாக கொட்டிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள்.